வணக்கம். சட்டமன்ற குறித்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் இடி மின்னலக்கூடிய கனமழை அடுத்த 5 நாட்களுக்கு நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி எந்தெந்த மாவட்டங்களுக்கு இடி மின்னலக்கூடிய கனமழை பெய்யக்கூடும், எந்தெந்த மாநிலங்களில் தற்போது நிலவரப்படி அதிகமான மழை பெய்து வந்துட்டு இருக்கு. இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். இப்போ ரீசனா தமிழகத்தில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பசலனம் காரணமாக இன்றைய தினம் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் இடி மின்னக்கூடிய கனமழை பெய்துள்ளது. குறிப்பாக கன்னியாகுமரி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஓரிடங்கள் கனமழை பெய்துள்ளது என கூறப்பட்டது. குறிப்பாக நாளை நாட்கள் மே மாதம் 20ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக நாளை மற்றும் நாளை மறுதினம் தமிழகத்தில் ஓரிடங்கள் கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. அதே போன்று மே மாதம் 23ஆம் தேதி வரை மழை நீடிக்கும் என கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மே மாதம் 20ஆம் தேதியான நாளை நாட்கள் 10 மேற்பட்ட மாவட்ட லேசர் முதல் மிதமான மழையும் ஒரு சில மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வரும் மே மாதம் 20ஆம் தேதி லட்சத்தீவு, கர்நாடகா, கேரளா கடலோர பகுதியில் மற்றும் அதனையொட்டிய தென் தமிழக கடலோர பகுதியில், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். வரும் 21ஆம் தேதி மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதி சூறாவளி காற்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.